தமிழால் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நோவால இருந்து வரக்கூடிய immersion வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாட்டர் ஹீட்டர் எதுக்காக நான் இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போறேன் அப்படின்னா டெக் சேனல்ல இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் ரொம்ப கம்மியாகவும் நிறைய விதமான ஃபெசிலிட்டியோட வருது. ஸோ இன்னைக்கு குழந்தைங்க வச்சிருக்கவங்க எல்லாம் நிறைய பேர் வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்றீங்க, வயசானவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வாட்டர் ஹீட்டரை பார்த்தாவே பயப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டா இருக்கு. ஸோ அதனால இதை ரிவ்யூ பண்ணலாம்னு எடுத்திருக்கேன். ஸோ இந்த வாட்டர் ஹீட்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நோவால இருந்து வரக்கூடிய ஒரு தரமான வாட்டர் ஹீட்டர். இது வந்து ஒரு காப்பர் கோட்டட் வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு சொல்லலாம். கூடவே வந்து ஷாக் ப்ரூஃப் அதே மாதிரி சப்மர்சிபிள் ஆப்ஷனும் இதுல கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டைட் செக்யூரிட்டியா வந்து இந்த ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய பல விதமான விஷயங்கள் பிளஸ் வந்து லைவ் ப்ரூஃபா என்னுடைய கையை வச்சு ஷாக் அடிக்குதா இல்லையா அப்படின்ற ஒரு சில விஷயங்களும் இந்த வீடியோட எண்ட்ல வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இந்த கிளைமேட்டுக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வாட்டர் ஹீட்டரை நீங்க ஃபைனலா வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதோட பெஸ்ட் பை லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஹீட்டரை எப்படி வாங்கலாம் அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பத்தின ஒரு வீடியோவும் கொடுத்திருக்கேன், அதையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா நீங்க செக் பண்ணிக்கோங்க. கூடவே வாட்டர் ஹீட்டர்ல இருக்கக்கூடிய வேற என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது மார்க்கெட்ல அப்படிங்கறதையும் கீழே ரெக்கமெண்ட் ப்ராடக்ட்டும் கொடுத்திருக்கேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டெக் ஃபோர் வித் தமிழ். என்னுடைய பெயர் விஜய். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது immersion ராட், அதாவது ஹீட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்ட்லேருந்து வந்திருக்கு. இதோடைய ஸ்பெஷலே வந்து இது ஒரு காப்பர் ராடில் செய்யப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு ஹீட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதோடைய கோட்டிங் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ISI சர்டிஃபைடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போடலாம். ஸோ எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ அதுதான் இதோடைய ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ். ஸோ அதை தாண்டி இந்த பிரத்யேகமான ராடில் இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய பிராண்ட் வந்து நோவா, ISI உங்களுக்கு ஷாக் ப்ரூஃப், வாட்டர் ப்ரூஃப், அதே மாதிரி NIH 435 காப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து immersion ராட்ஸ், பர்பிள் கலரு, ஸோ இது வந்து எங்கே உருவாக்கியிருக்காங்க, இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வேல்யூ ஃபார் மணி, பவர் சேவிங்கு, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஃபேக்டரு, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ISI சர்டிஃபைட், சேஃப்டி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த immersion ராட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வாட்டரை வந்து சீக்கிரமாகவே ஹீட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இதை கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில இம்பார்ட்டண்ட்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் மற்ற விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு படிங்க. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லி சப்மர்சிபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ அது இதுதான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக வந்து போடலாம். ஸோ எந்த ஒரு விதமான இஷ்யூவும் கிடையாது. நீங்கள் ஃபுல்லாக போட்டிங்க அப்படின்னா கை விடுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ ஓரளவுக்கு போட்டிங்க அப்படின்னா ஒன்றும் இஷ்யூ வராது நமக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட். ஸோ ஓப்பன் பண்ணி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக நோவா அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேக்கேஜிங் வந்து கொடுத்துருக்காங்க. மேனுவல் வாரண்டி மேனுவல் கார்டு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாட்டர் ஹீட்டருக்காக வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 12 மாதம் வாரண்டி, த வேர்ல்ட் ஆஃப் அப்ளையன்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ இந்த வாரண்டி கார்டு என்னென்ன கவர் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் கவர் பண்ணுறவன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பேர்கள் வந்து கவர் பண்ணுவோம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது யூஸ் பண்ண தெரியாமல் நம்ம வந்து ஏழாவிடமாக யூஸ் பண்ணும்பொழுது அந்த வாரண்டி வந்து கவர் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இதோடைய பெஸ்ட் பை லிங்க்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்களா கிறிஸ்ப் அப்படின்னு சொல்லிட்டு 3 பின் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெரிய பின் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒயரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு என்லார்ஜான ஒரு ஒயரு. ஸோ நல்லா ஒரு பில் குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து சப்மர்சிபிள் அப்படின்னு சொல்லி காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா இங்கே ரப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, பிளாஸ்டிக் ரப்பர் மாதிரி. ஸோ இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட கூட உங்களுக்கு எலக்ட்ரிக் ஷாக், அதாவது டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோல்டிங் வந்து ஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மோல்டிங் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து இது வந்து தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நோவாவுடைய பிராண்டிங் லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே இதோடைய ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதோடைய ஹேண்ட் கிரிப், ஸோ ஹேண்ட் கிரிப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கிறதுக்காக உங்களுக்கு நல்ல ஒரு பிடிப்புக்காக இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி இந்த கப்பில் வந்து நம்ம அந்த பக்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இதை மாட்டுறதுக்கு உங்களுக்கு இங்கே ஒரு ஹேண்ட் கப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை வந்து மாட்டிட்டு நம்ம தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஊற்றலாம். ஸோ அதுதான் இதோட ஹைலைட். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோவா பிராண்டோடைய அந்த ISI முத்திரை, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சப்மர்சிபிள் வாட்டர் ஹீட்டரு, IS 368, ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய சர்டிஃபைடு ப்ளஸ் வந்து W நம்பர், சீரியல் நம்பர், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவர்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவர். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காப்பர்
ராட் மாதிரி இருக்கும் இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் இதை விட கொஞ்சம் நல்லா டைப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. தண்ணிக்குள்ளே நல்லா போகக்கூடிய வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட டிசைன், இதோடைய பில்ட் குவாலிட்டி இது எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டோடைய குவாலிட்டி அண்ட் மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்களா நல்லாவே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். நல்ல ஒரு ப்ராடக்ட்டு, ஹீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஆகுது. ஸோ அந்தளவுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. நான் செக் பண்ணி பார்க்கல, பட் நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஃபைனலாக வந்து வீடியோவில் நான் பேசும்பொழுது நான் அதை போடுறேன். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த இந்த நோவா ப்ராடக்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு தரமான வாட்டர் ஹீட்டரை பற்றி ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ வாட்டர் டெஸ்டிங்காக இருக்கட்டும், ப்ளஸ் இதோடைய அன்பாக்சிங்கில் என்ன மாதிரியான வாரண்டி கார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க எல்லாமே உங்களுக்கு கிளியராக மென்ஷன் அவுட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை வாங்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் மேபி உங்களுக்கு வந்திருக்கலாம். அப்படி வந்தவங்க எல்லாருமே கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ப்ராடக்ட்டை நம்மளோட சேனலில் அன்பாக்சிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய ப்ராடக்ட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் விரும்புறீங்க அப்படின்னா அதை லைக் மூலமாக காமிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பல ரிவ்யூக்காக நீங்க நம்மளோட சேனலுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னா இப்பவே கீழே இருக்கக்கூடிய ரெட் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐகான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நீங்க பிரஸ் பண்ணா மட்டும் தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வந்து சேரும். Stay tuned guys. Until signing off, Vijay Baba. See you. Have a nice day.